Hello guys, welcome back to Red Triple 4 FF. போனவாட்ட நான் ரேங்க் புஷிங் மேட்ச் போட்டேன். அப்போ வந்து எனக்கு ஸ்டோரேஜ் ஃபுல்னு இது கட் ஆகிட்டு, அதனால் உங்களுக்கு நான் திரும்பி போட்டு காமிக்கேன். இந்த மேட்ச் வேறு லெவல் போய் அடித்தேன் கைஸ், வேறு லெவல் ஓபி, நல்லா இருந்துச்சு. நீங்கள் பார்க்கல, இல்லைங்க நம்ம எந்த ஃப்ரெண்டு கூட போய் எடுத்தோம், இதோ இந்த ஃப்ரெண்டு கூட தான் போய் எடுத்தோம் சேர்ந்து கைஸ். இந்த ஃப்ரெண்டு கூட தான் சேர்ந்து விளாண்டு பூயா எடுத்தோம். டைமண்ட் ரயில் எடுத்துட்டேன் கைஸ். பாய் கேரக்டர் வச்சு விளாண்டுருக்கேன் இவ்வளோ நேரம் விளாண்டு, இப்போ தான் வச்சுருக்கான் போல. இங்கே ஒரு நேரத்துக்கு முன்னாடி கேர்ள் கேரக்டர் வச்சுருந்தா, இவன் பாய் கேரக்டர். வந்தாச்சு கைஸ். இப்போ பாருங்க, நம்ம தான் பூடு. அரே பாய், என்ன கைஸ் இது, நம்மளை போர்டில் போடுறோமா ஏமாத்துறாங்க. சரி வாங்க, கொஞ்சம் ஷேக் வித் மீ போடும். நம்ம தனியாக தான் போடும், இந்த இங்கே போடும். ஷேக் வித் மீ கைஸ், ஷேக் வித் மீ. கொஞ்சம் யாரா நீ? ஓகே ஓகே கைஸ். கைஸ் இது பார்க்க நம்ம ஸ்ப்ரெட் மாதிரி இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம ரேங்க் சொல்லிடுவோம். நம்ம எங்கே இருக்கிற மெயின் விஷயம் சொல்ல மாட்டேன்ட்டு, நான் 2 ஹேண்ட் பிளேயர், 4 ஃபிங்கர் பிளேயர், 2 ஃபிங்கர் பிளேயரில் 4 ஃபிங்கர். மக்கோவுக்கு தான் எம்முன்னு போட்டு பிளேன்னு போட்டுக்கோங்க. ஸ்கேட் போர்ட் ரேர், ஏன் ரேர்னா அந்த இதில் கோல்டு படம் போட்டு இருக்கிறேன் கேஸ், தெரியாமல் லைட்டாக நவுட்டிட்டேன். கரெக்டாக அதுக்கிட்ட போயிட்டோம். எரிரி பக்கத்தில் வந்துட்டோம். ஓபி என்ன பேராசூட்டியா அது? ஏன்ட்டெல்லாம் இல்லை, நான் 5th லைட்லேருந்து விளாட்றேன். மெயின் விஷயம், நான் 5th லைட்டுங்கோ, 5th லைட்லேருந்து விளாண்டுட்டு இருக்கேன். கொஞ்சம் நல்லா விளாடுவேன், நீங்கள் தான் சொல்லணும். விஷு போல் guys enemy. அரே பாய் இங்க பாருங்க, ஒருத்தன் சர்வே பண்ணிட்டு இருக்கான். உட்ரா இந்த பாட்டு என்ன அடிக்க வருது. குளோவால் கிடச்சிருக்கு கைஸ், வேற மாதிரி. ஓகே ஓபி. யார் இந்த கில் அடிச்சா? சரி ஏதாச்சும் இருக்கான் பார்ப்போம், வாங்க ஓடு. வேற மாதிரி கைஸ், வேண்டாம் எனிமி மேலே நின்று வெயிட் ஃபார் ஹியர். மேலே சோக்கா விட்டுக்கிட்டு இனிமே இல்லைங்கோ. சரி அப்படியே கூச்சிட்றா வேண்டியதாண்டா செவ்வாழைன்னு ஒரு விழி. கைஸ் யாருமே இங்கிருந்தோ டேமேஜ் வந்துட்டு கைஸ். ஹெட்ஷாட். ஓ ஃப்ளாஷ்
வச்சு தலைவர் நம்மளை வச்சிருக்காங்க. கோ மெடிக்கெட் போடுவோம். இந்த இடத்துல நல்லா இருக்கே. கைஸ் அடிச்சாச்சு. கைஸ் தெரியாம வேற ஏதோ பேசிட்டாங்க. எனிமி இருக்கானா பார்த்துக்கிடுவோம். எனிமி இல்லை கைஸ், எனிமி இல்லை. எதுக்கும் சேஃப்டியாக இருப்போம். சேஃப்டி. சரி கீழே இறங்கடா. அந்த கார் எடுத்துட்டு ஓடி இருந்துதான். பிளாஸ்மா குரோசா. ஐயோ பிளாஸ்மா குரோசா. ஒரு கை எடுத்துருங்க தெரியாம. ஒரு நிமிஷம் வீடியோ பாஸ் பண்ணிக்கிறேன். பாஸ் பண்ணிக்கிறேன் கைஸ். ஓகே வண்டி விட்டு இறங்கிட்டேன் கைஸ். முக்கியமான விஷயம் ஃப்ரீ ஃபயர் மேக்ஸுக்கு இதில் பிளாக் ஸ்கிட்டு போட தடந்துருதா. பாத்ரூம் போகிறதுக்கு முக்கிரமா இல்லையா ஆச்சு. வா வண்டி கீழே போய் கைஸ் இந்த ஒரு நிமிஷம். ஓகே கைஸ் நம்ம வந்தாச்சு. ஏறா மலை மேலே ஏறுங்கோ. செங்குத்து டோக்கன் 5 இருக்கு. இதே டீம் போனால் நல்லாயிருக்கும். டீம் போட்டு போனால் அதுவும் ஒரு ஏற்றல். ஏனென்றால் ஒருத்தன் மைக் ஆன் பண்ணிக்கிட்டு ஹிந்தியில் பேசிக்கிட்டு இருக்கான். ஹிந்தியில் தானே பேசுவாங்க. ஏன்னா நம்ம இந்தியன் சேனலுக்கு கொஞ்சம் கஷ்டம் தமிழ் வருது. நீங்கள் தமிழ் ஃப்ரெண்டு வச்சுருந்தா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மகிட்ட சும்மா மேட்ச் போகும்போது ஹிந்திக்காரன் தானே வருவான். நேர விட்டு பார்ப்போம். ஐயோ தப்பா விட்டேங்க. கார் அந்த கேனில் விட்டு என்னவும் பார்க்க முடியாது கைஸ். ஏதோ இருக்கிறது. என்னது சண்டை போட்டுருக்காங்க. கைஸ் ஓபி கைஸ் வண்டியை எடுத்து ஓடிட வேண்டியதாங்க. அதுக்குள்ள காரை கைஸ் ஒரு நிமிஷம். புல்லட்டை கீழே போட்டுக்குவோம். தேவையில்லாத புல்லட்டு. ஏறா வண்டி ஏறா. வரட்டுறா செவ்வாடு வரட்டு விட்டுறாதான். ஓடுறா அந்த வருது எங்கே வருது.
எங்க வருது வருது. ஏ காரு வருது, காரு எங்க காரு வருது, காரு வருது, காரு காரு காரு. சூப்பர் ஸ்டார் காரு போலக்குத்தான் நடந்து வருவோம், சூப்பர் ஸ்டார் காரு போலக்குத்தான் நடந்து வருவோம். எனக்கு ஆப் ஓப்பன் பண்ண தேவை. காரு காரு காரி ஏ ஓடுறா ஓடுறா. ஏ செவ்வாழ் ஓடு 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 ஓடு. அம்மா நம்ம எவனும் அடிக்காங்க, யாரும் தெரியலையே. அடி போடு. ஒருத்தனை விட்டா ஒருத்தன் ஏன் இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். ஒருத்தனை விட்டா ஒரு ஜீப் வந்துட்டாங்க. யாத்த வரான் வாய்ஸ் கில்லு. அம்மா வேற ஒரு இல்லை, வேற லெவல் கில்லு. எவனும் அந்த வண்டி எடுத்து போன மாதிரியே இருந்துச்சு கைஸ். கைஸ் இல்லை வீடியோ ஆப்பில் பாஸ் பண்ணோம்ல, அதான் திரும்பி அதை பாசிங்லேயே வச்சுட்டோன்னு நினச்சேன். ஆமாம் என் காரங்க கைஸ். என் கார் கீழே கிடக்கோ. அவன் ஜீப்லேருந்து இறங்கி வேகமாக ஓடி அதில் போய் ஏறியிருக்காங்கோ. இங்கே ஏதாவது சவாரி வருவாங்க. ஒன்றும் ஆகாத கேமரா மட்டும் ஒன்றும் ஆகாது. அம்மா டேஞ்சர் ஜோனு. ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஏய் நாங்களா ஸ்டெண்ட்டுங்க. அம்மா ஏய் ஏய் அம்மாடி வந்து காயலாங்கடை ஏறும். ஏதாச்சும் சொக்கா இருக்காங்க. இது சொக்காங்க லோவல் படுபடுன்னு எடுக்க முடியல. ஓ அப்பா எத்தனை எடுத்தேன், எல்லாம் மண்ணா போச்சு. ஐயா கார் பார்க்க அழகா இருக்கு. நான் ஏறலாம் அழகே சூப்பர் ஸ்டார். கார் ஓட்டு கார் நீ வேகமாக போகணும். பூயா அடிக்க வாய்ப்பு இருக்கு. கில்லு. ஓ குளோவல் மலையே வச்சிருக்கான் ஐயா. ஏ அப்பா இன்னும் குளோவல் நிறைய இருக்குதே இவன்ட்ட. பாதி எனக்கு நம்ம கீழே போட்டுருமா? ஆமாம் தேவையில்ல, மெடிக்கல் கீழே போடு. நாங்களாம் மெடிக்கெட் இல்லாமையே சமாளிப்போம் மாதிரி. ये ग्लोबल தேவை எனக்கு. ஆட்டோக்காரன் ஐயா இது போதும் நினைக்கிறேன். என் வண்டி எங்க தேவலாமா சொல்றேன் கைஸ். என்ன வண்டி போடா போடா.